ஸோ வந்து கோப்ரோட சைட்டுக்கு வந்து ஒரே ரிக்வஸ்ட் தான், நீங்கள் கேமரா வந்து ஏகப்பட்டது மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, ஓகே. ஸோ இதையும் கொஞ்சம் நிறையா மேனுஃபேக்சரிங் பண்ணி ஆன்லைன் ஸ்டோர்ஸில் சப்ளை கொடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஐ ஹோப் யூ கைஸ் ஆர் டூயிங் அப்சல்யூட்லி ஃபைன். நம்ம இன்றைக்கி வந்துட்டு மொத்தம் 3 ப்ராடக்ட் வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து GoPro மைக் அடாப்டர். இது வந்து நான் ஆக்சுவலாக யூஎஸில் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். யூஎஸில் வந்து GoPro சைட்லேயும் சரி, யூஎஸ் அமேசான் சைட்லேயும் சரி, மற்றபடி லோக்கல் யூஎஸ் சைட்ஸில் எங்கேயுமே வந்து GoPro மைக் அடாப்டர் கிடைக்கல. இன்னி வரைக்கும் யூஎஸ் GoPro சைட்டில் வந்து மைக் அடாப்டர் நாட் அவைலபிள், அவுட் ஆஃப் ஸ்டாக் தான் சொல்லி போட்டிருக்காங்க. நான் சடனாக வந்து லாஸ்ட்டு ஒரு 3 to 4 days பிஃபோர் வந்து அமேசான் சைட்டில் பார்க்க சொல்ல, இந்தியன் அமேசான் சைட்டில் பார்க்க சொல்ல இது அவைலபிலிட்டியில் இருந்தது. ஸோ உடனே வந்து இதை வந்து ஆர்டர் போட்டேன். ஸோ இன்றைக்கி தான் இது டெலிவரி ஆச்சு. ஸோ இன்றைக்கே இதை வந்து அன்பாக்சிங் பண்ணிடலான்ட்டு பிளான் பண்ணிட்டேன். ஸோ இது கூட சேர்த்து இன்னொரு 2 ஐட்டம் அன்பாக்சிங் பண்ண போகிறேன். ரோட் வீடியோ மைக்ரோ. ஸோ இது வந்து எனக்கு யூஎஸ்லேருந்து தான் வந்தது. ஸோ இதையும் இன்றைக்கி வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இது எல்லாமே கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு கேஸ் ஒன்று, கோப்ரோவுக்கு ஒரு கேஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ இந்த கேஸில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதையும் இன்றைக்கி வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறேன். அன்பாக்சிங் பண்ணிவிட்டு ஃபுல் செட்டப் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேன். ஸோ லெட்ஸ் அன்பாக்ஸ் இட். ஸோ ஃபஸ்ட்டு வந்து GoPro மைக் அடாப்டர் வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம். இது அமேசான்லேருந்து வந்துருக்கு. பாக்ஸே வந்து ஃபுல்லாக சப்பி போய் வந்துருக்கு. ஸோ உள்ளே என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல. ஸோ இப்போ இதை வந்து அன்பாக்சிங் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், பாக்ஸ் வந்து எப்படி நசுங்கி போய் வந்துடுது. பார்த்தீங்களா, ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட் வர்ற பாக்ஸ் மாதிரியா இருக்குது. இவ்வளோ நசுங்கி போய் வந்துருக்கு பாக்ஸ். சரி, ஓகே, நம்ம உள்ளே என்ன இருக்குன்னு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் எதுவுமே என்ன போட்டிருக்கு. ஸோ இது பாக்ஸில் ஏதோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுட்டு அது என்னன்னு தெரியாமல் ஆக்கி விட்டாங்க. சரி, ஓகே, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓ, இவ்வளோதானா? ஸோ இந்த GoPro மைக் அடாப்டரோட பில்ட் குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே வந்துட்டு ஒரு ரப்பர் கோட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது கையில் ஹோல்ட் பண்ண சொல்ல நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதே மாதிரி வயர் வந்து நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது வந்து நம்ம எந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஹெல்மெட்டில், மற்றபடி நான் இப்போ வாங்கியிருக்க கேஸில் வந்து அந்த இடத்துல போட்டு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுக்காக இந்த வயர் வந்து கொஞ்சம் நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து USB Type-C. இதில் வந்து 2 சைடும் GoProவோட லோகோ இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து USB Type-C. ஸோ இதை வந்து கேமராவில் கனெக்ட் பண்ணிட்டு இது மூலமாக கூட சார்ஜ் ஏற்றிக்கலாம் இது வழியாக. ஸோ டேட்டா கூட இதிலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் இன்னும் செக் பண்ணல. இது வந்து 3.5 mm மைக்ரோஃபோன் ஜாக்கு. ஸோ இதில் வந்து TRS பின் மட்டும் தான் இதில் வந்து ஒர்க் ஆகும். TRRS சொல்லி ஒரு பின் வரும், அது இதில் போட்டிங்கன்னா கனெக்ட் ஆகாது. ஸோ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த மொபைல் ஹெட்ஃபோனு இதில் பார்த்தீங்கன்னா 3 ரிங் வருது பாருங்கள், ரெட் கலரில் 1 2 3. இது வந்து TRRS இந்த பின்னு. இதை வந்து நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிங்கன்னா, ஸோ இது வந்து GoProவில் இப்போ கனெக்ட் பண்ணி இதில் ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா இது ரெக்கார்ட் ஆகாது. இதுக்கு வந்து இந்த ரிங் வந்து 2 ரிங் இருக்கும், அதோட கனெக்டர் வாங்கிக்கணும். அந்த கனெக்டர் வாங்கிட்டிங்கன்னா அதை இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து TRRS வந்து இதில் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒர்க் ஆகும்.
நான் வாங்கியிருக்க அந்த ரோட் மைக்ரோவில் வந்து 2 டிஆர்எஸ் அந்த பின் தான் இருக்கும். ஸோ நான் வந்து டைரெக்டாக இதில் கனெக்ட் பண்ணி நான் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. ஸோ வந்து கோப்ரோட சைட்டுக்கு வந்து ஒரே ரிக்வஸ்ட் தான், நீங்கள் கேமரா வந்து ஏகப்பட்டது மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, ஓகே. ஸோ இதையும் கொஞ்சம் நிறைய மேனுஃபேக்சரிங் பண்ணி ஆன்லைன் ஸ்டோர்ஸில் சப்ளை பண்ணுங்க. ஏன்னா இது கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. ஸோ ஓகே, தட்ஸ் ஆல். ஸோ நம்ம அடுத்தது இதை வந்து அன்பாக்சிங் பண்ணலாம். ஸோ இது வந்து பாக்ஸில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னா vlog ஃபார் GoPro. இந்த சைடு வந்து ஸ்மால் பிராண்ட் ஃபோக்கஸிங் ஆன் ஃபோட்டோகிராஃபி. ஸோ பின்னாடி என்ன போட்டிருக்காங்க, இந்த கேஸை வந்து எப்படி ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி டயக்ராமோட போட்டிருக்காங்க. ஸோ அதையும் பாருங்கள். So let's open it. அந்த கேஸு. ஸோ இதை பேக்கில் எப்படி ஓப்பன் பண்ணுறது? ஸோ இங்கே ஒரு சின்ன பின் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே புல் பண்ண வேண்டியது. ஸோ அவ்வளோதான், வெரி சிம்பிள். இப்படியே புஷ் பண்ணிங்கன்னா ஒரு கிளிக் சவுண்ட் கேட்கும். தட்ஸ் குட். ஸோ மேலே வந்து மைக் மாட்டுறதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இது கொடுத்துருக்கனால வந்து இது மாதிரி 2 பின் இது வரும். ஸோ அதில் நம்ம மைக்கும் கனெக்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நைட் டைமில் எங்கேயாவது ரெக்கார்ட் பண்ணுறோன்னா எல்இடி லைட் வித் பேட்டரி கனெக்ஷனோட ஒரு எல்இடி லைட் இருக்கும், அதையும் அதில் மாட்டிக்கலாம். ஸோ இதுதான் இந்த கேஸு. சரி, ஓகே. இது வந்து GoPro மைக் அடாப்டர் போடுற இடம். ஓகே, இதோட பிளாஸ்டிக் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஃபுல் செட்டப் உங்களுக்கு பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அது தனியாக ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு போடுறேன். ஜோபி கொரில்லா பாட்டு, ட்ரைபாடு, பேட்ரி இதில் இன்செர்ட் பண்ணி GoPro Hero 7 or Hero 5 ஏதாவது ஒன்று உள்ளே வச்சு மேலே வந்து ரோட் மைக்கோ. நெக்ஸ்ட் வந்து இதை தான் அன்பாக்சிங் பண்ண போகிறேன். இதையும் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஃபுல் செட்டப் எப்படி இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இது வரைக்கும் இது நல்லா தான் இருக்குது பிளாஸ்டிக்கு. ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அமைக்கிடுங்க. ஸோ நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். ஐ லவ். பை.